ඊයේ දිනට සාපේක්ෂව අද සහ හෙට දින යනදී වැසි තත්ත්වයේ සුළු අඩුවීමක් බලාපොරොත්තු වෙනවා. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய நாளில் மழை வீழ்ச்சி ஓரளவு குறைவடையும். எனினும் மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை கண்டி நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் இடைக்கிடையே மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக ஊவா மாகாணத்திலும் பொலனறுவை முல்லைத்தீவு அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களை பொறுத்தமட்டில் சிலாபத்திலிருந்து கொழும்பு காலி மாத்தறை வரையிலான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு திசையாக காற்று வீசக்கூடும். 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் காணப்படும். எனினும் மாத்தறையிலிருந்து பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையிலான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். அதனால் கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக காணப்படும். මේ හේතුවෙන් මුහුදු ප්‍රදේශ විටින් විට රළු වීමේ හැකියාව පවතිනවා.